குட்டி ஃபஸ்ட் நம்மலாம் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா சின்ன குட்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணோம். சரி சரி. 4000-5000 சின்ன குட்டி எடுத்து அதை 1 இயர் வளர்த்து அதை பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணோம். நம்மக்கிட்ட வந்து வளர்த்து கொடுக்குற மாதிரி கான்செப்டும் இருக்குது. இருக்கா? அப்படியும் இருக்கா? சரி சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேன். இது இந்த ஆடு வளர்ப்பில் வந்து 10 வருஷமாக இருக்கிறீங்க. ஓகே. இதில் வந்து என்ன கஷ்டங்கள்லாம் இருக்குது? இது வந்து நெக்ஸ்ட் 24 பிளான். அது இதுவா? ஆமாம், ஃபார் 24 இது. ஹாய் காய்ஸ், நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா நம்ம ராஜு பாய் ஃபார்முக்கு தான் வந்திருக்கேன். நான் ரொம்ப நாளாகவே பிரதர் ஃபார்முக்கு வந்து விசிட் பண்ணோன்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பட் அதுக்கு டைமே அமையலை. இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. பிரதர்கிட்ட வந்து நான் ஆல்ரெடி ஃபோனில் பேசியிருந்தேன். பிரதர் ஆல்வேஸ் வெல்கம் அப்படின்னாரு. பட் இப்போ தான் அதுக்கான டைம் கிடச்சிருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது பிரதர்கிட்ட. அண்டு பிரதர்கிட்ட வந்து ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள்லாம் இருக்குது. நான் வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா? பிரதர்கிட்ட இருக்க ஆடுங்கள்லாம் பார்த்துக்கோங்க. இதோட ஹேர் தாங்க இருக்கிறதுல ஹைலைட்டு. தெரியுதா உங்களுக்கு? பக்கத்தில் போக முடியல, கொஞ்சம் இது காட்டுது. அண்ட் இந்த குட்டியோட கால் குணம் தான் பாருங்க. தெரியுதா? செலெக்ஷன்னா இப்படி தாங்க யூஸ் பண்ணணுமே. இந்த மாதிரி கால் குணம்னா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பயங்கரமாக வளரும் சைஸு. அண்டு ஃபேஸ் கூட பார்த்தீங்கன்னா லைக் பிளாக் ஃபேஸ் மாதிரி இருக்குது. இந்த கால் குணம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கே தெரியும் எப்படின்னு சொல்லி. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ராஜு பாய் கிட்ட பேசலாம். ஹாய் பிரதர். சொல்லுங்கள் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள்? பிரதர் நான் நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், நம்ம ஃபார்ம் லொக்கேஷன் எங்கே இருக்குது அண்டு உங்கள் பேரோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம ஃபார்ம் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிவிடுங்க. ஓகே ப்ரோ. ஹாய் கைஸ், நான் ராஜு பாய் பேசுகிறேன். நம்ம ஃபார்ம் லொக்கேஷன் எங்கே இருக்குது? நம்ம ஃபார்ம் லொக்கேஷன் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு வேலூர் டிஸ்ட்ரிக்ட். சரி, சொல்லுங்கள் ப்ரோ. ஓகே பிரதர், நான் எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? 10 இயர்ஸாக இருக்கும் ப்ரோ. 10 இயர்ஸாக இருக்கிறீங்க? 10 இயர்ஸாக இருக்கேன் கைஸ். பிரதரோட யூடியூப் சேனல் அண்டு இன்ஸ்டாகிராம் லிங்க்லாம் கூட நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன். பிரதரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதர் வந்து வீக்லி வந்து ஷிப்ஸ் வந்து சேல் பண்ணுறாரு. கரெக்டாக பிரதர்? ஆமாம். நம்மக்கிட்டேருந்து ரெகுலராக சேல்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்கும். ரெகுலராக போயிட்டு இருக்கோம். நீங்கள் ஸ்டார்டிங் வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து மேக்ஸிமம் என்ன ப்ரைஸ் வரைக்கும் இந்த 10 வருஷத்துலேருந்து விற்பனை பண்ணியிருக்கீங்க? குவாலிட்டி வைஸ் டிஃப்ரெண்ட் ப்ரோ. அதெல்லாம் சரி, குவாலிட்டி பொறுத்து நம்ம மார்க்கெட்டில் போயிட்டு நம்ம குவாலிட்டியை பொறுத்து எடுப்போம். சின்ன குட்டியும் எடுப்போம், பெருசும் எடுப்போம். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. எத்தனை ஊருக்குன்னா இது வரைக்கும் நீங்கள் சப்ளை பண்ணியிருப்பீங்க இந்த 10 வருஷத்தில்? இந்த 10 வருஷத்தில் வந்து ஓரளவுக்கு தமிழ்நாடுல பாதி சப்ளை பண்ணிட்டோம். பாதி சப்ளை பண்ணிட்டீங்கன்னா, பிரதரோட யூடியூப் சேனல்லாம் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்களோ வீக்லி வீடியோஸ் பார்க்கலாம். புது ஆடுங்கள்லாம் வந்திருக்கும். இது வந்து எத்தனை நாள் ஆகுதுங்க பின்னாடி இருக்கு? இது வந்து 2 months ஆயிடுச்சு. 2 months ஆயிடுச்சு. பட் வீடியோலாம் காட்டினது இல்லை. காட்டினா இல்லை யாருன்னா வாங்கிடுவாங்க, அதனால காட்டினது இல்லை. ஆமாம். சரி, ஓகே. இப்போதைக்கு வந்து சேல்ஸ்க்கு நம்மக்கிட்ட எத்தனை கடை இருக்குது? சேல்ஸுக்கு இப்போதைக்கு நம்மக்கிட்ட 2 தான் ப்ரோ இருக்குது. 2னா எது? 2. இது 2 தான் வந்து சேல்ஸுக்காக இருக்குது. இது 2மேவா? ஆமாம். இது 2மே கூட நல்லா இருக்குது. குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டி. இதுவும் ஒயிட்டு. இது 2மே வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. பிரதர் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் கூட பண்ணிடுவார். பட் வந்து அதுக்கு எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் ஆகும் இல்லையா? ஆமாம். எந்த ஊருக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். எந்த ஊருக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நீங்கள் புக் பண்ணிட்டு நாங்கள் அனுப்பிடுவோம். வாடகை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆமாம், அதுக்கு என்ன வாடகை ஆகுதோ அது நீங்கள் கொடுத்துருவோம். ஓகே பிரதர். வேறு எதனா சொல்லணும்னு நினைக்கிறீங்களா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு? இது வரைக்கும் நம்ம ராஜு பாய் ஃபார்ம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் என்னுடைய நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஃப்ரெண்டோட ஜூக்ரோ சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே ப்ரோ. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம கிட்ட வந்து வளர்த்து கொடுக்குற மாதிரி கான்செப்டும் இருக்குது. அப்படியும் இருக்கா? சரி, சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அந்த மாதிரி ஒரு கான்செப்டும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து வெளியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நம்மக்கிட்ட விட்டாலும் சரி,
நம்மக்கிட்ட இருந்து விட்டாலும் சரி இல்லை நம்மக்கிட்டே எடுத்து விட்டாலும் சரி மந்த்லி சார்ஜ் பார்த்தீங்கன்னாக்கா 2500. 2500 எத்தனை மாதம் வேணாலும் நீங்கள் விடலாம். 1 வருஷம் இருந்தாலும் ஓகே, 6 மாதம் இருந்தாலும் ஓகே, இல்லை பக்ரீத் வரை நம்மக்கிட்ட எடுத்து நீங்கள் வளர்த்து கொடுத்துருங்க, மந்த்லி நான் உங்களுக்கு ரெண்ட் பேமெண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னால் ஓகே, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அப்படியும் பண்ணிக்கலாம். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கடாவை யாருன்னா ஃபுல் பேமெண்ட் பண்ணிவிட்டு வளர்த்து கொடுத்துருன்னா கண்டிப்பாக ஷூர் மந்த்லி 2500 வாங்கி 2500 வாங்கிக்கலாம். கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். 2500 கொஞ்சம் ஜாஸ்தியாக மாதிரி தெரியுது. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ஓகே ப்ரோ ஓகேவா? ஆல்ரெடி வந்து உங்க யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் தான் நான். உங்க வீடியோஸ்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளே யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணது. ஓகேங்களா? நீங்க சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் பண்ணுங்க. நம்மளும் உங்களுக்காக பே பண்றோம், நீங்களும் நம்மளுக்கு ப்ரே பண்ணுங்க. ஓகேவா? தேங்க் யூ ப்ரோ. பிரதர், இந்த ஆடு வளர்ப்புல வந்து 10 வருஷமா இருக்கிறீங்க. ஓகே. இதுல வந்து என்ன கஷ்டங்கள்லாம் இருக்கு? கஷ்டம் நிறைய இருக்கு ப்ரோ. நிறைய இருக்கு. ஆமாம், நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நிறைய விஷயம் லேர்ன் பண்ணணும். எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு எல்லாருமே பக்ரீத் காடு வளர்த்து சேல்ஸ் பண்ணுறாங்க. சரி பெரிய அமௌண்ட்டில் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு 50,000 60,000 லட்ச ரூபாய் வரைக்கும் கடை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நிறைய பேர் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றாங்க. ஆனால் வந்து அதுக்கான பேசிக்ஸ் என்னன்றது தெரியாமல் வராங்க. தெரியாமல் வர்றதுனால அவங்களுக்கு வந்து மணி லாஸ் ஆகிறது நிறைய சான்சஸ், நிறைய லாஸ் ஆகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து வரணும். சின்ன குட்டி ஃபஸ்ட் நம்மலாம் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா சின்ன குட்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணோம். சரி 4,000 5,000 சின்ன குட்டி எடுத்து அதை 1 இயர் வளர்த்து அதை பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணோம். சரி அப்போ அந்த ஒன் இயர்லேயே வந்து நமக்கு நிறைய விஷயம் வந்து லேர்ன் பண்ணிக்குவோம். நிறைய விஷயம் நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக எடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்ய ஆரம்பித்தா அது உங்களுக்கே தெரிஞ்சிட்டோம். நீங்கள் வந்து 10 வருஷம் பண்ணுறேன்னு சொன்னீங்களா? சிங்கிளாக தான் பண்ணுறீங்களா? சிங்கிளாக தான் ப்ரோ. பார்ட்னர்ஷிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. இல்லை இது வரைக்கும் எல்லாம் நம்மளது சிங்கிள் வியாபாரம் தான். சரி ஓகே பிரதர். ஓகே ப்ரோ. இது நீங்கள் வந்து எப்படி செலக்ட் பண்ணுவீங்க இந்த குட்டி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா? என்னெல்லாம் பார்த்து என்னென்ன அமைப்பெல்லாம் இருக்கணும் இந்த குட்டிக்கு ப்ரோ? ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது அந்த கால் வந்து நல்லா கனமாக இருக்கணும். ஆமாம், இதுக்கு ரொம்ப கனமாக. ஆமாம் நீங்களே பார்த்துக்கலாம். கால் கனமாக இருக்கணும். ஓகே. இன்னொன்று இந்த ஃபேஸ் வேல்யூ பார்க்கணும். ஓகே. ஃபேஸ் வந்து அழகாக இருக்கணும், நல்லா பட்டையாக இருக்கணும். இந்த நெத்தி பட்டையாக இருக்கணும். இந்த கொம்பு வந்து ரிங்காக இருக்கணும். சரி. ஆமாம். இந்த பேக் வந்து பின்னாடி வாங்க. இந்த பேக் வந்து நல்லா இந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். நல்லா பெருசாக இருக்கணும். நல்லா பெருசாக இருக்கணும். நல்ல லென்த் இருக்கணும், ஹைட் இருக்கணும். எல்லாமே பார்ப்போம் ஜி. நல்ல முடி ஷோ இருக்கணும். நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும், ஆனால் உடனே தெரியாது. சரி, ஃபீல்டில் நம்ம நிற்கிறப்ப தான் தெரியும். 10 வருஷமாக இருக்கீங்கன்னா? ஆமாம், நிற்கிறப்ப தான் தெரியும். அப்படியே வாங்க, அந்த குட்டி காமிக்கிறேன். ஓகே. இந்த குட்டி பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். பேக் பொசிஷன் எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பக்ரீத் வரைக்கும் இன்னும் நல்ல சைஸ் வந்துடும். ஆமாம். இதை வந்து தனியாக வீடியோ பண்ணிக்கங்க. இது வந்து நெக்ஸ்ட் இயர் 24 பிளான். அது இதுவா? ஆமாம், ஃபார் 24க்கு இது. நீங்கள் நெக்ஸ்ட் இயர் வந்து கூட மறுபடியும் நீங்கள் இதே வீடியோ எடுக்கலாம். அப்போ வந்து நீங்கள் இப்போ யார் கேட்டாலும் தரமாட்டீங்க? யார் கேட்டாலும் தரமாட்டேன். அது பேரே ராஜு பாய் தான். அது அப்படியா? ஆமாம். உங்கள் பேரே வச்சுட்டீங்க? ஆமாம், என்னுடைய நேமே தான் அது. நெக்ஸ்ட் இயருக்கு வரும் அது. நல்லா இன்ஷால்லா. நெக்ஸ்ட் இயர் நான் இருந்தேன்னா இன்ஷால்லா வந்து இந்த வீடியோ இருக்கிற இந்த ஆடோட வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ராஜு பாய், நம்ம ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் நம்மளுக்கு எல்லாமே சொல்லிடுங்க, எல்லா டீட்டெயிலும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி ராஜு பாய், ரொம்ப நன்றி. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து அங்கேயும் ஆடு வளர்க்குறாங்க. இப்போ வந்து இங்கேயும் ஆடு வளர்க்குறாங்க, நம்ம இங்கேயும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஓகேவா? இது வந்து டெம்பரவரியாக ஒரு ஷெட்டு தான். இது டெம்பரவரி தான். ஆமாம், டெம்பரவரி தான். இது ஃபுல்லாக ஷெட்டு போடுவோம். சரி ஓகே. நிறைய பிளான் இருக்குது. நெக்ஸ்ட் இதுக்கெல்லாம் ஒரு 50 கடை ஓரளவுக்கு ஷெட் ரெடி பண்ணிவிட்டு 50 கடை போடுவோம். சரி ஓகே. ஓகே கைஸ், யாரெல்லாம் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்களோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய எஃபோர்ட் இருக்குது இந்த வீடியோக்கு பின்னாடி. ஸோ கைஸ், மறக்காமல் நான் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பிரதரோட யூடியூப் லிங்க் அண்ட் இன்ஸ்டாகிராம் லிங்க் கூட நான் ஆட் பண்ணுறேன். பிரதரை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து டெஃபினெட்லி பெஸ்ட்டு கார்டாக தருவார் பிரதர். ஓகேவா கைஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் வெயிட் பண்ணுறேன். பை, டேக் கேர்.